அதுவா என்ன மாதிரி வீடுறா சார். உள்ள போயிட்ட சார். வீட்டுக்கு மட்டும்தானே பாராட்டு, சவுத்துக்கு இல்லையா? என்ன டிசைன், நல்ல டிசைன் தான். காபி குடிக்கலாம் வாங்க. டைவர்ட் பண்ற டிசைன் வச்சு இப்ப போடுறோம் பாருடா ஸ்கெட்ச். எனக்கேவா சாரி, நான் எடுத்த மாட்டேன், சாரி. இவ்வளவு நல்ல வீட்டுக்கு நல்ல பெயிண்ட் அடிச்சிருக்கலாமே. இந்த ஈரக்கரையினால என் மரியாதையே போச்சு. சாமி, இதை அழிக்க வழிய காமி. ஏய் ராகவா, இப்போ வீடும் சூப்பர், பெயிண்டும் சூப்பர். ஈரக்கரை இல்லாம ஆன்டி டேம் டெக்னாலஜியில் ஏஷியன் பெயிண்ட்ஸ் டிராக்டர்